Hi friends, welcome to Trending Time. இந்த வீடியோல இட்லி அரிசியை வச்சு ஒரு டேஸ்டான ஒரு ஸ்வீட்டான ரெசிபி தாங்க செய்ய போறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு 1 கப் இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. இப்போ இதல தண்ணி விட்டு குறைஞ்சது ஒரு 3 தடவையாவது நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி எடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் தண்ணி விட்டு குறைஞ்சது ஒரு 4 மணி நேரம் ஊற விட்டுருங்க. இப்போ அரிசி நல்லா ஊறிடுச்சு. இதை ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். இதில் தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பாலை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச மாவுலேருந்து ஒரு 2 ஸ்பூன் மட்டும் தனியாக ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 1/2 டம்ளர் தண்ணியும் சேர்த்து நல்லா கட்டியாக முறை நல்லா கிளறுங்க. இப்போ மாவு நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இதை ஏற்கனவே அரைச்சி வச்ச மாவோட மறுபடியும் சேர்த்துக்கலாம். இப்படி செஞ்சால் தான் நம்ம செய்ய போகிற வட்டையப்பம் ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். இது கூடவே ஒரு 1/2 ஸ்பூன் ஈஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஈஸ்ட்டு சேர்த்து மறுபடியும் நல்லா 1 நிமிஷம் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மாவை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. அது கூடவே தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கோங்க. 1 கப் அரிசிக்கு 1/4 கப் இனிப்பு ரொம்ப சரியாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ சரியாக ஒரு 3 மணி நேரம் ஆகிருக்கு. இப்போ பாருங்கள் மாவு எவ்வளோ சாஃப்டாக பொங்கி வந்திருக்குதுன்னு. இதை ஒரு கரண்டியால் மெதுவாக கலந்து விடுங்க. இப்போ இந்த மாவை ஒரு நெய் தடவின தட்டில் ஊற்றி ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் ஒரு சூப்பரான ஒரு சாஃப்டான வட்டையப்பம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.